ஹாய் வணக்கம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற ரெசிபி பாப்கார்ன் சிக்கன். இந்த பாப்கார்ன் சிக்கன் செய்கிறது ரொம்பவே ஈஸி அண்ட் டேஸ்டியும் கூட. இதை நீங்கள் வீட்டில் ரொம்ப சுலபமாக செஞ்சுக்கலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஜிஞ்சர், கார்லிக், ஆனியன் இது மூணும் நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சாச்சு. இப்போது சிக்கனை மேரினேட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் இதுக்கு ஒரு பவுலில் கர்ட் எடுத்துக்கலாம். சிக்கனுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு 1/4 கிலோ சிக்கனுக்கு ஒரு சின்ன பவுலில் கர்ட் எடுத்துருக்கேன். அதுக்கு 2 எக்ஸ், அதையும் நல்லா இதில் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி, பூண்டு, ஆனியன் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தோம் இல்லையா, அதை நல்லா வடிகட்டிக்கலாம். வடிகட்டி அந்த ஜூஸை இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ரெட் சில்லி பவுடர், அதுவும் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. சால்ட் தேவையான அளவுக்கு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். லம்ப்ஸ்லாம் இல்லாத மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நான் சிக்கனை இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். போன்லெஸ்ஸாக எடுத்துக்கோங்க. இப்போது சிக்கன் எல்லாத்தையுமே இந்த மிக்ஸில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு 2 மணி நேரம் ரெஸ்ட்டில் விடுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுடுங்க 2 hours. ரெண்டு மணி நேரம் கழித்து எனக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வந்திருக்கு. இப்போது பாப்கார்ன் சிக்கனுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ண போகிறோன்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் மைதா மாவு எடுத்திருக்கேன். சில்லி பவுடர் ஆட் பண்ணுறேன். அதில் 1 ஸ்பூன். சால்ட் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம மேரினேட் செஞ்சு வச்சுருக்கிறதுலேருந்து சிக்கனை மட்டும் தனியாக எடுத்துக்கலாம். இந்த சிக்கன்லாம் எடுத்து இந்த மாவில் ஒரு கோட் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ரொம்ப அழுத்திலாம் பண்ண வேண்டாம். அதை எடுத்து ஃபர்ஸ்ட் நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மிக்சரில் அந்த சிக்கன் மறுபடியும் ஒரு டிப் பண்ணிக்கோங்க. திரும்பவும் அதே ஃப்ளாரில் ஒரு முறை செகண்ட் டைம் கோட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி 2 times நம்ம பண்ணுறதுனால அந்த பாப்கார்ன் சிக்கன் மேலே அந்த க்ரஸ்ட் ரொம்ப சூப்பராக வரும். அதுக்காக தான் நம்ம இந்த மெத்தட் ஃபாலோ பண்ணுறோம். இப்போது எல்லா சிக்கனையுமே நல்லா கோட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த சிக்கனை இப்போ நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் ஒரு சிக்கனாக எடுத்து போடுங்க. எடுத்த உடனே அதை வந்துட்டு கிளறி விட்டுறாதீங்க. அந்த மாவுலாம் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ் கொஞ்சம் சிம் பண்ணிக்கோங்க. எப்படி நல்லா ஃப்ரை ஆகி வருது பாருங்கள். அது தானாக வந்துட்டு உங்களுக்கே மேலே வரும். நீங்கள் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அந்த ஸ்டேஜில் நீங்கள் அதை திருப்பி போடலாம். ஃப்ளேம் மாட்ரேட்டாக இருந்தால் தான் உங்களுக்கு அது ஈஸியாக குக் ஆகும். இல்லைனா மேலே மட்டுமே குக் ஆகும். திருப்பி விட்டுட்டே இருக்கலாம். கலர் பார்த்திங்கன்னா ரொம்ப டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் வெயிட் பண்ணாதீங்க. உங்களுக்கே தெரியும் பாப்கார்ன் சிக்கன் எப்படி இருக்கும்னு சொல்லிட்டு. அந்த ஸ்டேஜ் வரும்பொழுது நீங்கள் எடுத்துடலாம். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் வரணும். சிக்கன் பாருங்கள், அந்த க்ரஸ்ட்டோட எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு கிறிஸ்பியாகவும் இருக்குது. எல்லா சிக்கனையும் இதே மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், பாப்கார்ன் சிக்கன் எவ்வளோ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் மேயோனீஸ் ஆர் சீஸ் கூட சர்வ் பண்ணலாம். நான் சீஸ் கூட சர்வ் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும்.